ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வண்டி இன்ஜின் ஹீட் ஆகுதுன்னு வந்தாங்க. அதுக்கு வந்து கூலிங் சிஸ்டத்தை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். பார்க்கலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஆயில் எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் வந்துச்சுன்னா கூலிங் வந்து இன்ஜின் ஹீட் ஆகாது, கூலிங்காக இருக்கும். பாருங்கள், ஆயில் மொத்த ஆயில் வெளியே வந்துடும். 220 நம்ம செக் பண்ண போகிறோம். அதாவது எந்த சிஸ்டம் ரெடி ஆகுதுன்னா, இந்த சிஸ்டம் வந்து வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாருங்க, ஆயில் வீடியோ லைக் நிறைய. இதனால இன்ஜின் ஹீட் ஆகாது. ஓகே, பாய். உங்க இளங்கோவன்.